இப்போ நாம் பார்க்க போகிறது கற்பூரவள்ளி டீ. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கற்பூரவள்ளி டீ எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் கற்பூரவள்ளி இலை 5, சர்க்கரை தேவையான அளவு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறோம். தண்ணி ஆட் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கிற கற்பூரவள்ளி இலை 5 கற்பூரவள்ளி இலையை எடுத்து வச்சுருக்கேன், அது நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இது நல்லா கொதிக்கணும். இலையில இருக்க சாறு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும், ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போ இது நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் 2 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுறோம். டூ டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பாயில் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணுறோம். இப்போது நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கோம். குடித்தோம்னா சளி, இரும்பல், காய்ச்சல் அதெல்லாம் வராது.